guys, welcome to jk'sdiary. எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை கீரை குழம்பு எப்படி செய்யறதுன்னா இது கோல்டுக்கு ஏற்ற ஒரு நல்ல ரெமெடியான குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 25, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3, தூதுவளை கீரை முள்ளு நீக்கினது 1 கப்பு, குழம்பு மிளகாய் தூள் 12 டீஸ்பூன், புளி ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு, மிளகு 20 25, பூண்டு 20, கடுகுந்த பருப்பு 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கையளவு, உப்பு தேவையான அளவு, தண்ணீரும். ஃபஸ்ட்டு வடசட்டியில் எண்ணெயை ஊற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா மிளகு, பூண்டு, கீரை முள்ளு நீக்கின தூதுவளை கீரையை நம்ம வதக்கிக்க போகிறோம். ஸோ எண்ணெய் சூடான பிறகு மிளகு கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்க போகிறோம். சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் அளவு அதிகப்படுத்திக்கோங்க. இந்த மீடியம் சைஸ் பூண்டு இருந்தாலும் 20 25 சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், மலை பூண்டு யூஸ் பண்ணால் இன்னும் நல்ல பெனிஃபிட்டு. இமாலயன் பூண்டு தரப்பூண்டு யூஸ் பண்ணுறத விட மலை பூண்டு யூஸ் பண்ணோன்னா இன்னும் நல்ல பெனிஃபிட் அதிகம். ஸோ பூண்டு வதங்கின பிறகு தூதுவளை கீரை அதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி பூண்டு வதங்கிருச்சு. தூதுவளை கீரையை முள்ளெல்லாம் நீக்கிட்டு கழுவிட்டு சேர்க்கணும். கத்திரிக்கோல் வச்சு முள்ளெல்லாம் நீக்கிக்கோங்க. நீக்கிட்டு அதுக்கப்புறமேட்டா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முள்ளோடு இந்த கீரையை சமைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்க போகிறோம். ஸோ அது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். திருப்பி ஒரு வடசட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகுளுந்த பருப்பு பொரிச்சுக்கோங்க. பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். ஸோ சின்ன வெங்காயம் லைட்டாக நிறம் மாறட்டும் கொஞ்சம். அது நிறம் மாறின பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்க்க போகிறோம். இந்த பாருங்கள், கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நிறத்துக்கு வந்த பிறகு தக்காளி 3 தக்காளியை சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சதை மூக்கு நீக்கிட்டு பயன்படுத்துங்க. தக்காளி எப்போ பயன்படுத்தினாலும் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்க போகிறோம். ராக் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சால்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா தக்காளி நல்லா வதங்கின பிறகு இந்த பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்க போகிறோம். மிளகு, பூண்டு, கீரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட் ஃபார்மில். அளவாக தண்ணி விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி விடாதீங்க. அரைக்கும் போது நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம வதக்க போகிறோம். கீரையோட நிறம் மாறணும். கொஞ்சம் நிறம் மாறின பிறகு நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த கீரை நேரம் மாறிடுச்சு பாருங்கள். மாறின பிறகு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 12 டீஸ்பூன் மெஷரிங் ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். இல்லாட்டி ஒரு குழம்பு கரண்டி குழிக்கரண்டி இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவு உங்கள் வீட்டில் குழிக்கரண்டி இருந்ததுன்னா நார்மல் சைஸ் குழம்பு கரண்டியில் அந்த அளவு சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் அளவு பார்த்திங்கன்னா இந்த குழம்பு தாராளமாக 6 மெம்பர்ஸ் சாப்பிடலாம். நீங்கள் கம்மியான ஆளுங்கன்னா மிளகாய்த்தூள் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ புளி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன் பார்த்திங்களா, ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகாய்த்தூள் வதங்கின பிறகு சேர்த்துக்கலாம். எப்பயும் சொல்ல மாதிரி தான் சீக்கிரமாக அப்போ தான் குழம்பு நெடி போகும். அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சம் வதங்கின பிறகு இந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். புளி தண்ணி அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட போகிறோம். நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்மளுடைய தூதுவளை கீரை குழம்பு ரெடி.
திருப்பியும் சொல்கிறேன், தூதுவளை கீரையை வந்து பயன்படுத்தும் போது எப்பயுமே ரசமாக இருந்தாலும் சரி, இது குழம்பு மருந்து கொடுக்குறீங்க அப்படி இருந்தாலும் சரி, அதை மேலே இருக்க முள்ளாக இருக்க அந்த பகுதியை வந்து நீக்கிட்டு தான் பயன்படுத்தணும். இது சித்தா ஒரு புக்கில் படித்தது குறிப்பு இருக்கிறது, அதை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் வதக்கும் போது உப்பு போட்டிருக்கனால இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்மளுடைய குழம்பு ரெடி. ஸோ இந்த கீரை பயன்படுத்தும் போது நிறைய பேர் வந்து அந்த முள்ளோடு பயன்படுத்துவாங்க. அந்த முள்ளோடு பயன்படுத்தாதீங்க, கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த நெடி வாடெல்லாம் போன பிறகு யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி புளி தண்ணி வந்து நீங்கள் புளி ஊற போடலாம், சுடுதண்ணியில் போட்டு ஊற போட்டு எடுத்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு புளி தண்ணி கிடச்சிரும். நல்லா கொதிச்சிடுச்சு. இது பாருங்கள், நிறமே மாறிடுச்சு பாருங்கள். இதோ நம்மளோட தூதுவளை கீரை குழம்பு ரெடி. இதோட ஒரு அப்பளக்கூட்டு ஏதாவது வச்சு செஞ்சு சாப்பிட்டோன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும். எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.